வெயிட் டோன்ட் ஸ்க்ரோல். இந்த காமெடியை வந்து பார்த்துருப்போம், சிரிச்சிருந்திருப்போம். உங்களுக்கு எதுவும் ஆகாது. அப்படியே ஏதாவது ஆச்சுன்னா நாங்க உங்களுக்கு பாராசூட் தருவோம். ஓகே சார்? ஏங்க உயிர் போற நேரத்துல தேங்காய் எண்ணெய் வச்சு நாங்க என்ன பண்ணுது? அதே மாதிரி நம்ம டிராவல் பண்ற ஏரோப்ளேன்ல பேராசூட் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். உண்மை என்ன, நம்ம டிராவல் பண்ற ஏரோப்ளேன்ல வந்து பேராசூட்டே கிடையாது. அது ஏன்னா, ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்கை டைவிங் ஏர்கிராஃப்ட் வந்து 12,000 feet தான் வந்து பறக்கும். பட் ஒரு பேசஞ்சர் ஏர்கிராஃப்ட் அபவ் 30,000 feet வந்து பறந்து இருக்கும். ஸோ அந்த ஹைட்ல ஒரு ஏர் வந்து ரொம்ப தின்னாவும் டெம்பரேச்சர் வந்து ரொம்ப லோவாகவும் வந்து இருக்கும். அந்த ஹைட்ல ஏர்கிராஃப்ட் வந்து ரொம்ப ஸ்பீடா வந்து டிராவல் ஆகிட்டு இருக்கும். அவ்வளோ ஸ்பீட்ல நம்ம டைவ் பண்றது வந்து இப்போ ஹைலி இம்பாசிபிள். அண்ட் அவ்வளோ பேராசூட்டுமே நம்ம ஏர்கிராஃப்ட்ல வைக்கிறது ஓவர் வெயிட் வந்து கொடுக்கும். ஸோ பைலட்ஸ் வந்து அட்வான்ஸ் சேஃப்டி ப்ரொசீஜர்ஸ் அண்ட் ஸ்ட்ரிக்ட் ப்ரோட்டோகால்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. Then now you know why planes don't have a parachutes on board. If you like this video, please click like button and consider subscribe. Then you will get a more exciting video about EVs. Thank you so much.